வீட்டில் பால்கனி ஒன்று சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு குட்டி ஹவுஸ் ஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி தக்காளி வெங்காயம் மாதிரியான காய்கறி வகைகள் வளர்க்கலான்னு பார்த்தா அது வேலைக்கு ஆகலை. திடீர்னு ஒரு நாள் நான் பால்கனிக்கு போய் எட்டி பார்த்தா அங்கே ஒரு புறா நம்ம பக்கத்தில் நெருங்கினாலுமே நகராம அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தது. ஒரு வாரம் கழிச்சு இந்த புறா முட்டை கிட்ட எதுவும் போட்டிருக்கான்னு செக் பண்ண போனா பூந்தொட்டிக்குள்ள ஓரளவுக்கு வளர்ந்த 2 புறா குஞ்சு. நாங்களும் பாத்தீங்கன்னா சரி ஓகே காய்கறி தான் வளரல, இந்த புறாக்களாச்சு இங்க குடும்பம் நடத்திட்டு போட்டோம்னு சொல்லிட்டு இந்த 2 குஞ்சுமே வளர்ந்து வெளியே போற வரைக்கும் பால்கனியை தொடவே வேணாம்னு சொல்லிட்டு லாக் பண்ணி வச்சாச்சு. இருந்தாலும் நம்ம குரங்கு புத்தி நம்மள சும்மா விடுமா? அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை போயிட்டு இந்த புறா குஞ்சுகளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் நானும் இருந்தேன். இந்த குஞ்சுகளோட ரெக்கைகள், அதாவது அதோட பேட்டர்ன்ஸ்லாம் வளர்ந்து வர்றதுல இருந்து அதுங்க இந்த பால்கனிக்குள்ள ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நடக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து அந்த 2 குஞ்சுமே முழுசா வளர்ந்து பறந்து போறது வரைக்கும் எங்களால பார்க்க முடிஞ்சது. உங்க வீட்லயும் இந்த மாதிரி புறா அல்லது குருவி முட்டை போட்டிருக்கா? தயவு செஞ்சு அந்த கூண்டோட இடத்த மாத்தி வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அந்த புறாக்களே அந்த முட்டையை கைவிட்டுரும்.